வணக்கம், வெல்கம் டு தஞ்சாவூர் சமையல். டொமேட்டோ சாஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமாங்க. அது செய்கிறதுக்கு 4 தக்காளி எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு இது மாதிரி கட் பண்ணி இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகட்டும். கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி தான் கட் பண்ணியிருக்கேன். இது ரெண்டையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது சில்லி ஃப்ளாக்ஸுக்காக இந்த மிளகாயை பல்ஸில் வச்சு கொஞ்சம் அடித்து எடுத்துக்கலாம். இது மாதிரி இது இருக்கட்டும். இப்போது வேக வச்ச தக்காளியை எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு இது மாதிரி உரிச்சுக்கலாம். தோலை உரிச்சிட்டு இதை தக்காளியை கட் பண்ணி உள்ளே இருக்க அந்த திக்காக இருக்கும் இல்லையா, அது மசியாது, அதை எடுத்துட்டு ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி மட்டும்தான் அரைக்கிறேன். அது கூட எதுவும் சேர்க்கலை, தண்ணி எதுவும் சேர்க்காமல் அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு. 1 டீஸ்பூன் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு அதில் சேர்த்து வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் இது கூட வெங்காயம் சேர்த்து வெங்காயத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் இதில் நான் மிளகாய் பேஸ்ட்டு சேர்க்குறேன். மிளகாயை சிவப்பு கலர் பச்சை மிளகாயை அரைச்சி வச்சுருக்கேன். அதிலேருந்து 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் மிளகாய் தூள் வேணுனாலும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா காஞ்ச மிளகாயை தக்காளி வேக வைக்கும்போதே அதோட வேக வச்சுட்டு அரைச்சிக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். இல்லை மிளகாயை ஊற வச்சும் அரைச்சிக்கலாம். எப்படி வேணாலும் அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இதோட சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கின பிறகு நம்ம அரைச்சிருக்க தக்காளியை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க வைக்கலாம். இது நல்லா கொதிக்கணும். மிதமான சூட்டில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொதிக்கும்போது 1/2 டீஸ்பூன் சில்லி ஃப்ளாக்ஸ் போட்டிருக்கேன். இப்போ நம்ம அரைச்சோம் இல்லையா, அதுதான். 1/2 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்து நான் கடையில் வாங்கின ஹெர்ப்ஸ் சேர்க்குறேன். நீங்கள் ஓமவல்லி இலையை காய வச்சு எடுத்துக்கலாம். துளசி இலையும் காய வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டையும் நல்லா இந்த மாதிரி கையால் உதுத்து விட்டு காஞ்சதுக்கப்புறம் இதில் சேர்த்திங்கன்னா அது நல்லாயிருக்கும். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் போதே உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். புளிப்பும் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். இதில் புளிப்பு இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம், ஒரு 1/2 டீஸ்பூனுக்கு. அப்படி இல்லைன்னா வினிகர் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வெண்ணெய் சேர்த்து இதை நல்லா கலந்துக்கலாம். இது கலந்துட்டு இது கூட கடையில் வாங்கின டொமேட்டோ சாஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நான் இதில் சேர்த்துருக்கேன். இங்கே இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துட்டு இப்போ எடுத்துடலாம். அவ்வளவுதான். சுவையான டொமேட்டோ சாஸ் வீட்டிலே ரெடி பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நல்லா இருக்குது டேஸ்ட், கடையில் வாங்குற மாதிரியே. இப்போ இந்த அளவில் 3 பீஸ் செய்ய முடியும். 10 இன்ச்சு சைஸுக்கு. இப்போ 11, 12னா 2 செய்யலாம். அந்தளவுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். முன்னாலேயே நம்ம சேனலில் பீட்சா ரெசிபி இருக்குது. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிவிட்டு அது மாதிரி செஞ்சுக்கலாம். ஐ பட்டன்லேயும் கொடுக்குறேன், அதுலேயும் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தஞ்சாவூர் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.